இன்டெகிரல் கோச் ஃபேக்டரி அதுக்குள்ள தான் நம்ம என்ட்ரி கொடுத்துருக்கோம். இது சுத்தி பார்க்குற வாய்ப்பு இங்க வேலை செய்யறவங்கள தவிர வேற யாருக்குமே கிடைச்சதே கிடையாது. ஸோ இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. 1952 நம்ம கர்ம வீரர் காமராஜர் அவரால் இது தொடங்கப்பட்டுச்சு இந்த தொழிற்சாலை. 1955 இருந்து இங்க கோச் பண்றதுக்கான தொடக்கம் ஆரம்பிச்சாங்க. அப்போ அந்த வருஷத்துல 300 கோச் டார்கெட்டா வச்சிருந்தாங்க. இந்த வருஷத்துக்கு 300 கோச் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரயில் பெட்டிகளை தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சிருந்தாங்க. இப்போ 3500 இருந்து 4000 கோச்சஸ் வருஷத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய விஷயம் இல்ல. இந்தியால மொத்தம் 18 ரயில்வே இருக்கு. அதாவது சதர்ன் ரயில்வே, வெஸ்டர்ன் ரயில்வே, ஈஸ்டர்ன் ரயில்வே, இப்படி 18 இருக்கு. எந்த ரயில்வேல ஆர்டர் கொடுக்குறாங்களோ அவங்க இனிஷியலை அந்த கம்பார்ட்மெண்ட்ல போட்டுருவாங்க. அதாவது எஸ்சி அப்படின்னா சதர்ன் சென்ட்ரல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு ரயில்வேஸ்க்கும் அந்த நேம் போட்டிருப்பாங்க. அந்த இனிஷியலை அங்க போட்டிருப்பாங்க ரயில் கம்பார்ட்மெண்ட்ல. அதை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தான் வருஷங்களும் 2022 அப்படின்னா அந்த 22 அங்க இருக்கும். ஸ்டார்டிங் நம்பர் தான். அந்த நம்பரை வச்சு நீங்க கண்டுபிடிச்சலாம் இந்த பெட்டி இந்த ஆண்டுல தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரெயின்ல ஜாலியா டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ட்ரெயினோட விலை என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாத்திருக்கீங்களா? ஒரு ட்ரெயினை தயாரிக்கிறதுக்கு, அதாவது 16 கோச்சிகள் கொண்ட ஒரு ட்ரெயினை தயாரிக்கிறதுக்கு 80 இருந்து 110 கோடி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடிலாம் என்ன பண்ணிருக்காங்க, இந்த ட்ரெயின் கம்பார்ட்மெண்ட்லாம் தயாரிக்கிறது ஸ்விஸ் டெக்னாலஜியை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்ப ஜெர்மன் டெக்னாலஜி கோச் உருவாகிட்டு இருக்கு. இதுல இன்னொரு கெத்தான விஷயம் என்னன்னா, ஆரம்ப காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட 14 கண்ட்ரிக்கு, நாடுகளுக்கு நம்ம ஐசிஎஃப்ல தயாரிக்கப்படுற அந்த ரயில் பெட்டிகள் இருக்கு பாத்தீங்களா, ட்ரெயின் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் செஞ்சு ரெடி பண்ணி அனுப்பிட்டு இருக்காங்களா. இப்ப கூட ஸ்ரீலங்காக்கு ட்ரெயின் இங்க தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஐசிஎஃப்ல ஒரு நாளைக்கு 12 கோச் உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஒரு கார்லாம் தயாரிக்கிறாங்க கம்பெனிகள்ல பாத்தீங்கன்னா நிறைய ரோபோட்டிக் இருக்கும். அதுவே எல்லா வேலைகளையும் பண்ணிடும். ஆட்களோட வேலைகள் குறைவா இருக்கும். ஆனா இங்க ஐசிஎஃப்ல இந்த ட்ரெயின் தயாரிக்கிறாங்கல்ல, இதுக்கு ரோபோட்டிக்லாம் இல்லாம முழுக்க ஆட்கள் மேனுவலா தான் எல்லா வேலைகளும் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படா ட்ரெயின் மழையில இருந்தாலும் சரி, வெயில் அடிச்சாலும் சரி, துரு பிடிக்க மாட்டேங்குது அவ்வளவு சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா, அப்பெல்லாம் காட்டன் ஸ்டீல்ல கோச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ எல்ஹெச்பி ஜெர்மன் கம்பெனி மூலமா இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கோச் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இதோட லைஃப் டைம் நீடிக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பாருங்களேன், ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரெயின் அப்படியே ரெடி பண்றாங்க. அதுக்கப்புறம் பெயிண்டிங் ஒர்க், பெயிண்டிங் அப்புறம் இன்ஜின் ஒர்க், உள்ள சீலிங் ஒர்க், உள்ள அந்த ஒயரிங் ஒர்க், இதெல்லாம் முடிஞ்ச கையோட ஒரு ட்ரெயின் அவுட்புட் எப்படி வருதுல, செம்மையா. நம்மளும் ஜாலியா சொகுசா டிராவல் பண்றோம். இப்போ நான் இருக்கிறது ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசி கோச். இப்போ நம்ம ஃபிளைட்ல டிராவல் பண்ணும்போது எந்த அளவுக்கு சார்ஜ் ஆகுதோ அந்த சார்ஜஸ் இங்க வாங்குறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏசில ஏன்னா அந்த அளவுக்கு சொகுசு விஷயங்கள்லாம் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கப்பிள்ஸ் எல்லாம் போறீங்க, எங்கேயாச்சும் லாங் ஜர்னி போறீங்க அப்படின்னா உங்களுக்காக தனி போட்டி இருக்கும். அழகா க்ளோஸ்டு உள்ளுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல வசதிகள்லாம் இருக்குது. அதாவது நீங்க ட்ரெயின்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா இது ட்ரெயின்குள்ள இருக்கிற ஃபீலே கிடைக்காது. ஏதோ ஜாலியா செம்மையா இருக்குல்ல, ஏதோ ஒரு ஹோட்டலுக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல், அந்த மாதிரி தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இருக்கிறது கொல்கத்தா மெட்ரோ ட்ரெயின். கொல்கத்தால இல்ல, ஐசிஎஃப்ல தான் இது ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 25-30 வருஷமா இங்க இருந்து தான் ரெடி பண்ணி கொல்கத்தாக்கு அனுப்பிட்டு இருக்காங்களா. இதுல பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் இந்த பிரேக்கிங் சிஸ்டம். பிரேக், அதாவது நம்ம பின்னாடி இழுத்தா பிரேக் பிடிக்கும். அதுக்கப்புறம் இப்போ முன்னாடி இதெல்லாம் வண்டி மூவ் ஆகும். அதே மாதிரி இங்க நிறைய லைட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதாவது இவ்வளவு பெரிய கம்பார்ட்மெண்ட் இருக்கு. அங்க எந்த பிரச்சனை இருந்தாலும் அங்க காட்டும். இப்போ ஏசி ஃபால்ட்னா ஏசி ஃபால்ட் இங்க பிளிங்க் ஆகும். இது மாதிரி நிறைய ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வச்சிருக்காங்க. எமர்ஜென்சிக்கு நீங்க கால் பண்றீங்க அப்படின்னா கூட இங்க நிற்கும். அதே மாதிரி இங்க ஒரு இங்க வந்தீங்கன்னா தெரியும், இங்க ஒரு ரெட் கலர்ல வச்சிருக்காங்க எமர்ஜென்சி பிரேக்கிங் சிஸ்டம். சப்போஸ் தேவை அப்படின்னா இது பிரஸ் பண்ணிட்டா போதும். இது பிரஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு ட்ரெயின் உடனே நிற்க ஆரம்பிச்சிடும். பிரேக் கண்ட்ரோல் இங்கேயும் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் பிரேக் கண்ட்ரோல். அதே மாதிரி இங்க நிறைய செட்டப்லாம் கொடுத்துருக்காங்க. எதனா தேவைன்னா இங்கிருந்து பேசிக்கலாம். மற்றபடி தேவை அப்படின்னா கூட இதுலேருந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஃபெசிலிட்டிலாம் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல இது ரெடி ஆயிடும். ரெடி ஆயிட்ட பிறகு இதை கொல்கத்தா காமிச்சிருவாங்க. இப்போ நீங்க பாக்குறீங்களா, ட்ரெயினோட பெயிண்டிங் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஃபுல்லா பெயிண்டினா வச்சிருக்காங்க. இந்த பெயிண்ட்ல இருந்து இந்த இங்க வேக்யூம் மாதிரி வச்சிருக்காங்க பாத்தீங்களா, இது வழியா ஸ்ப்ரே பண்ணுவாங்க. இதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ என்ன பண்றாங்க, பெயிண்டிங் வேற விதமா ஸ்டிக்கரிங் ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. ட்ரெயின் மேல ஸ்டிக்கரிங் ஓட்டுறதுலாம் இப்போ பெயிண்டிங் ஒர்க்கு. நம்ம கலர் கலரா பார்க்கக்கூடிய அந்த ட்ரெயின் எல்லாமே பெயிண்டிங் ஒர்க்கு இங்க முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜுக்குலாம் போவோம். அதெல்லாம் பார்க்கலாம். இந்த ட்ரெயின் ஜேர்னியை செம்ம அழகா இருக்கும். நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டே போவோம்.
இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ட்ரெயினில் போகும்போது அப்படியே பார்த்துருப்போம், ஜேர்னியாக பார்த்துருப்போம், வெளியே சுற்றி கித்தி பார்த்துருப்போம். இதுக்கப்புறம் ட்ரெயினுக்குள்ளே இதெல்லாம் இப்படி இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா உங்களுக்காக ட்ரெயின் எப்படி பெயிண்டிங் பண்ணுறாங்க, எப்படி அந்த பெட்டிகளை தயாரிக்கிறாங்க, அதுக்கு மேலே சீலிங்காக இருக்கட்டும், உள்ள ஏசி ஃபிட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு வந்து வெளியே சுற்றி பார்க்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் தெரியும்ல இது வந்து இப்படி தான் தயாரிக்கிறாங்களாம், இது வந்து இங்கே ICFல தயாரிச்சிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக சொல்லிக்கலாம், நீங்கள் பெருமையோடு சொல்லிக்கலாம் மற்றவங்க கிட்டேயும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த வீடியோவை வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிட்டுங்க.